ஆரம்பிக்கலாங்களா? இன்றைக்கி சிக்கனை வச்சு ஒரு சிக்கன் கிரேவி பண்ணியிருக்கோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அது சூடானதும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது கூட பட்டை, ஏலக்காய், கிராம்பு மூணையும் சேர்த்து அது பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறோம். பெரிய வெங்காயத்தை நல்லா வணக்கி விட்டுட்டு அது பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அது கூட கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பெரிய வெங்காயம் கொஞ்சம் நல்லா வேகும். இப்போ வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு பொன்னிறமாக ஆயிடுச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2.5 ஸ்பூன் போட்டுக்கிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ, எந்த அளவுக்கு மசாலா ஸ்பைசியாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் 2.5 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கழுவி வச்சுருக்கிற சிக்கனை இதோட நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட நான் மஞ்சள்தூள் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தனியாத்தூள் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். மசாலாலாம் ஆட் பண்ணியாச்சு. அதை நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மசாலாவோட சிக்கனும் அந்த ஆயிலே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி கிடச்சிருச்சு. இப்போது இந்த டைமில் அப்படியே கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணுறேன். நல்லா கட் பண்ணி வச்சு தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளியும் சிக்கனும் நல்லா அப்படியே வேகட்டும். கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. இப்போ நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ஆட் பண்ணும்போது ஒரு நல்ல கிரேவி கன்சிஸ்டன்சி கிடைக்கும். தண்ணி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வச்சிட்டோம்னா டேஸ்டான சிக்கன் கிரேவி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.